Visit Singapore this summer at rupees 54,999 only with GT Holidays, Tamilnadu's #1 travel company. பாக்யலட்சுமி திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு 8:30க்கு உங்கள் விஜயில். பீஸ் படத்துல என்னமோ பூஜா ஹெக்டே தான் ஹீரோயின், ஆனா அபர்ணா தாஸ் மேல ஒரு தனி ஃபோக்கஸ் இருக்கு அப்படின்னே சொல்ல முடியும். ஆமாங்க, அவங்களுக்கு தனி செட் ஆஃப் கிரேஸ் அண்ட் ஃபேன் பேஸ் சோஷியல் மீடியால டெவலப் ஆயிட்டு இருக்கு. ரீசெண்டா அபர்ணா தாஸ் பீஸ் பத்தியும் தளபதி விஜய் பத்தியும் பல விஷயங்களை பேசியிருக்காங்க. பீஸ்டோட ஷூட்டிங் அப்போ அபர்ணா தாஸ்க்கு பர்த்டே வந்துச்சான். அதனால ஷூட்டிங் ஸ்பாட்ல கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அந்த செலிப்ரேஷன்ல தளபதி விஜயும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கேக் கட் பண்ணி முடிச்ச உடனே கொரியோகிராஃபர் சதீஷ் வந்து உங்க கார்ல ரைட் கூட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதனால தளபதி விஜய் வந்து பாத்தீங்கன்னா அபர்ணா தாஸ் பர்த்டேக்காகவும் அவங்க கேட்டதுனாலையும் அவங்களோட ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல பூஜா ஹெக்டே, நெல்சன், மனோஜ், சதீஷ், அபர்ணா தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரைட் கூட்டு போயிருக்காரு. அந்த ரைட தளபதி விஜய் தான் டிரைவும் பண்ணிருக்காங்க. இதை பத்தி அபர்ணா தாஸ் வந்து பல இடங்கள்ல பயங்கர சுவாரஸ்யமா ஹாப்பியா ஷேர் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அப்போ பல போட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்களாம். அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே கூடி சீக்கிரமா ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுல என்ன கோஇன்சிடென்ஸ் அப்படின்னா, தளபதி விஜயோட பீஸ் ட்ரெய்லர்ல கூட மினி கூப்பர்ல அபர்ணா தாஸ அவங்க கூட்டிட்டு போற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீன் தான் ஹிட்டான டயலாக். ஆமாங்க, ஐ எம் நாட் a politician, I am a soldier அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அதே சீன் தான். இதுல அபர்ணா தாஸ் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்றாங்க, மினிஸ்டரோட பொண்ணா. சோ கண்டிப்பா அபர்ணா தாஸ்க்கு பயங்கர வெயிட்டேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ நீங்க அபர்ணா தாஸ்க்கு இவ்வளவு பெரிய ஃபேன் அண்ட் பீஸ்ட் வந்து 13th ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு இவ்வளவு காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம சினியுலகத்துக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பீஸ்டை விட KGF 2க்கு தான் வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. திரையரங்கு உரிமையாளர்களும் சரி, ரசிகர்கள்கிட்டையும் சரி. அதுக்கு காரணம் என்னன்னா, Violence likes me. இந்த ஆடியோ லான்ச் நடத்தாமல் போனதற்கு காரணமே விஜய் தான் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இப்போ ஒரு ஆடியோ லான்ச்சில் மட்டுமே அரசியல் பேசுகிற ஒரு ஆடியோ லான்ச் அரசியல்வாதியாக இருக்காரு. அவனுக்கு கீழே நடக்கும் பாருங்க ஒரு சர்க்கார்.